Hi friends, welcome to Annam Creations. நாம இன்னைக்கு ரெண்டு விதமான cough cold prevention food பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். 3 டேபிள்ஸ்பூன் நல்ல மிளகு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சுக்கு, 1 டேபிள்ஸ்பூன் திப்பிலி எடுத்திருக்கேன். இந்த மூணையும் மிக்ஸி ஜாருக்கு மாத்திட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சுக்கை மட்டும் சின்ன சின்ன பீஸா தட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. சுக்கு மிளகு திப்பிலி பவுடர் 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். 10 வயசு குழந்தைங்களுக்கான ரேஷியோ தான் நான் இப்போ கொடுத்துருக்கேன். ஏஜ் குறைவானவங்களுக்கு இந்த ரேஷியோவை கம்மி பண்ணிக்கணும். ஏஜ் அதிகமாக உள்ளவங்களுக்கு இந்த ரேஷியோவை அதிகப்படுத்திக்கணும். இந்த பவுடரில் 1 இருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். இந்த மருந்தை வீக்லி 4 டேஸ் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சளி இருமல் வராமல் பாதுகாத்துக்கலாம். சுக்கு மிளகு திப்பிலி பவுடரை காஃபியாகவும் நம்ம போட்டு குடிக்கலாம். நான் ஏற்கனவே சுக்கு மல்லி காஃபி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிற வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மெத்தடில் இந்த காஃபியையும் நாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். காஃப் கோல்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிற டைமில் டெய்லி 2 டைம்ஸ் இந்த காஃபியை நாம் குடிக்கலாம். சுக்கு மல்லி காஃபிக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். காஃப் கோல்டு ப்ரிவென்ஷன் அண்ட் ரெமெடிக்கான அடுத்த மெத்தடை பார்க்கலாம். 2 கப் பால் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்ல மிளகு உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு அதிகமாக சேர்த்துக்கலாம். பால் கொதித்து வந்ததுக்கப்புறமா 3 மினிட்ஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் 2 கப் பாலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பால் காஃப் கோல்டு த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு உடனடி ரிலீஃபாக இருக்கும். காஃப் கோல்டு ப்ரிவென்ஷன் அண்ட் ரெமெடிக்கான 2 மெத்தட் கொடுத்துருக்கேன். இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இருமல் சளி வராமல் பாதுகாத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சத்தான உணவை உண்போம், நோயில்லா வாழ்வை வாழ்வோம். தேங்க்யூ.